ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். நான் ராஜேஷ் பேசுகிறேன். A to Z சிவில் ஒர்க், பில்டிங் கான்ட்ராக்டர், ஓல்டு பில்டிங் ரெனோவேட்டர் அண்ட் இன்டீரியர். இப்போது இது வரைக்கும் நான் வாய்ஸ் கொடுத்ததில்லை. ஒவ்வொரு ஒர்க்கை பற்றியும் எக்ஸ்பிளைன் பண்ண போகிறேன். இனிமேல் என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இதுக்கப்புறம் ஒரு பில்டிங் எதனால் லீக்கேஜஸ் ப்ராப்ளத்தில் அஃபெக்ட் ஆகுது, அது அதோட காரணங்கள், அதோட தீர்வுகள் அனைத்தையும் நான் சொல்ல போகிறேன். ஓகேங்களா? சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். தேங்க்யூ.